எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையுமே தமிழன்மோட்டோ சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எந்த வண்டியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோண்டாவினுடைய டியோ அப்படின்ற வண்டி தான். ஸோ இந்த வண்டியை வச்சுருக்கக்கூடிய யூசர்ஸ் பெரும்பாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃபாக தான் ஓட்டுவாங்க. ஸோ அதுலேயும் வந்து இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஓட்டிட்டாங்க. ஒரு 58,000 கிலோமீட்டர் வரைக்கும் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த வண்டியில் என்னென்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து த்ராட்டில் கேபிள் வந்து சிக்குது அப்படின்னு சொல்லி, அதாவது லாக் ஆகிக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து மிஸ்ஃபயர் ஆகுது. ஸோ ஸ்பார்க் ப்ளக்கும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஏர் ஃபில்டரும் சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் த்ராட்டில் கேபிளும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ ஆப்வியஸ்லி வந்து இன்ஜின் ஆயிலும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வண்டியினுடைய அவுட்டர் பாடி வந்து ஃபுல்லாக கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ ட்ரைனிஸ் தான் வந்து ஃபுல் ஒர்க்குமே பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. பேரலாக இப்போ வந்து ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியினுடைய மிரரை வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்க அப்படி. ஸோ அவுட்டர் பாடி வந்து ரிமூவ் பண்ணிகிட்டு இருந்த மாதிரியே வந்து இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ரண்ட் பாடி பீசஸ் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ இது பிளாஸ்டிக் பாடி அப்படின்றதுனால வந்து டப்புன்னு உருவணும்னா சில சமயம் வந்து அந்த கிளிப்பு போர்ஷன்ஸ் வந்து உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து அதை ரிமூவ் பண்ணணும். இப்போ வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆசலரேட்டர் கேபிள் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம், த்ராட்டில் கேபிள். ஸோ அதனால் வந்து இப்போ த்ராட்டில் கேபிளை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. பழைய த்ராட்டில் கேபிளை ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ஸ்ட்ரக் ஆகி அந்த த்ராட்டில் கேபிள் வந்து லாக் ஆகிக்குது. ஸோ அதனால் வந்து கேபிள் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கேபிள் மாற்றியே வந்து ரொம்ப வருடங்கள் ஆகிடுச்சு. ஸோ கேபிள் வந்து அங்கங்கே விட்டு போகிற மாதிரியும் இருந்தது. அதனால் கேபிள் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ இதனுடைய ப்ராசஸ் வந்து பேரலாக நடந்துகிட்டு இருக்கும்போதே சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய இன்னும் 2 ட்ரைனிஸ் வந்து ஏர் ஃபில்டர் வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர் ஃபில்டர் வந்து ஒரு க்ரீன் கலர் டைப்பில் வந்து வரும். ஸோ இவங்க வந்து இப்போ ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. வெட் டைப் தான் கொடுத்துருப்பாங்க இதில். ஸோ நம்ம வந்து இதை க்ளீன் பண்ண முடியாது, ரீப்ளேஸ் தான் பண்ண முடியும். ஸோ இப்போ கழட்டியாச்சு. ஏர் ஃபில்டர் கவர் வந்து கழட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஏர் ஃபில்டர் இருக்குது. ஸோ ஃபில்ட்ரு வந்து கொஞ்சம் ரொம்பவே அடி வாங்கி தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஃபில்டரை எடுத்துகிட்டு இந்த உள்பகுதியிலலாம் பார்த்திங்க அப்படின்னா ஃபில்டர் எடுத்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த உள்பகுதியில் வந்து கிளாத் வச்சு ஃபுல்லாக துடைக்கணும். ஸோ கிளாத் வச்சு ஃபுல்லாக துடைச்சிட்டு நம்ம வந்து புதுசாக வந்து வாங்கியிருக்கோம். ஸோ ஹோண்டாவுடைய ஜென்யூன் பார்ட்ஸினுடைய அந்த புது ஏர் ஃபில்டர் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஏர் ஃபில்டர் கலட்டின இடத்துலையே வந்து திரும்ப இந்த புது ஏர் ஃபில்டரை வந்து ப்ளேஸ் பண்ணுறோம். எப்போவுமே அந்த ஸ்பாஞ்ச்மாக இருக்கக்கூடிய ஏரியாஸில் வந்து நம்ம கை வைக்கக்கூடாது. ஆக்சுவலாக இவர் வச்சுருக்காரு. பட் முறைப்படி பார்த்திங்க அப்படின்னா நம்ம கை வைக்காமல் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஏர் ஃபில்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ மேக்ஸிமம் வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது வந்து ஸ்டார் ஷேப்பில் அந்த ஸ்டார் ஷேப்பில் வந்து நம்ம டைட் வைக்கிறது நல்லது. அதே மாதிரி கலட்டும் போதும் வந்து அந்த ஸ்டார் ஷேப்பில் வந்து நம்ம கலட்டுறது அப்படின்றது நல்லது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த ஸ்டார் ஷேப்பில் வந்து டைட் வைக்கிறாங்க. ஸோ இப்படி ஏன் வைக்கிறோம் அப்படின்னா வந்து அந்த நம்ம நார்மலாக ரிமூவ் பண்ணுற மாதிரி ரிமூவ் பண்ணோம்னா பர்டிகுலராக ஒரே ஒரு ஸ்க்ரூவில் மட்டும் பார்த்திங்கன்னா டென்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ இவங்க டைட் வச்சுட்டாங்க. ஜஸ்ட் ஒன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டைட் வந்து ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ பேரலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம த்ராட்டில் கேபிளை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ கேபிள் இந்த வழியாக கொடுத்து அந்த வழியாக எடுக்கணும். ஸோ இந்த பழைய கேபிளை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு புது கேபிளை வந்து இந்த பக்கமாக கொடுத்து அந்த பக்கமாக எடுக்கணும். பட் வந்து இது நார்மலாக வந்து நம்ம அந்த ப்ரீவியஸ் கேபிளோடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டி விட்டு நம்மளால் வந்து உள்ளேருந்து இன்னொரு பக்கம் எடுத்துட முடியும். பட் இங்கே வந்து நாங்கள் ட்ரைனீஸ்க்கு வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய பர்பஸ் இருந்ததுனால வந்து நம்ம அவுட்ரு பாடி கவர் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அந்த அவுட்ரு பாடி கவர்ஸ் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த கிளாம்ப் வழியாக வந்து கேபிள் எப்படி போகுது அப்படின்றதையும் வந்து நம்ம அவங்களுக்கு இன்டிமேஷன்ஸ் கொடுத்ததுனால ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி தான் வந்து நாங்கள் கேபிள் வந்து ரீப்ளேஸ் பண்ணோம். ஸோ இப்போ அந்த கேபிள் பாத் வழியாக வந்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா கேபிளை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க, த்ராட்டில் கேபிளை.
இப்போ கேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கமாக கொண்டு வந்தாச்சு புது கேபிள். ஸோ இந்த புது கேபிளில் நம்ம அந்த கார்பரேட்டர்லேருந்து கலெக்டின அந்த பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம திரும்ப என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ கார்பரேட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து இந்த த்ராட்டில் க்ரிப்பு வந்து ஒரு 120 ருபீஸ்க்கு வந்து ஒரு புதுசு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ அதனால் வந்து அந்த புது த்ராட்டில் க்ரிப்பையே வந்து நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்ரிப்பை வந்து பிரித்தோம். ஸோ இந்த லெஃப்ட் சைடு அண்ட் ரைட் சைடு ரெண்டு பக்கமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா பழைய க்ரிப்பை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த புது க்ரிப்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ க்ரிப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்றியாச்சு. இப்போ அடுத்த த்ராட்டில் கேபிள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம புது கேபிள் வந்து ஆல்ரெடி மாற்றிட்டோம் இல்லைங்களா, அந்த மாற்றின கேபிளை வந்து மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ராட்டில் கேபிள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நமக்கு ப்ராப்பராக ரிட்டனும் ஆகுது. நம்ம அதையும் வந்து எப்போவுமே வந்து செக் பண்ணிடணும். ஸோ ப்ராப்பர் ரிட்டனும் ஆகுது. இப்போ த்ராட்டில் கேபிள் வந்து ஃபுல்லாக டைட் வச்சதுக்கப்புறமா ஸ்பார்க் ப்ளக் வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம் நம்ம. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கருப்படிச்சிருச்சு. ரெண்டாவது அவங்க ரொம்ப இயர்ஸாக சேஞ்ச் பண்ணாதனால அவங்களே வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ R6 அப்படிங்கக்கூடிய போஷில் R6 அப்படிங்கக்கூடிய ஸ்பார்க் ப்ளக்கு. ஸோ அதே ஸ்பார்க் ப்ளக் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசும் வாங்கியிருக்கோம். ஸோ ப்ளக் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு, ஸ்பார்க் ப்ளக்கையும் சேஞ்ச் பண்ணிட்டோம். இந்த மிஸ்ஃபயர் ஆகக்கூடிய கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ அடுத்து வந்து இன்ஜின் ஆயில் லெவல் வந்து பார்க்குறோம். ஸோ ஆயில் லெவல் வந்து ஆல்மோஸ்ட் கரெக்டாக தான் இருக்குது. பட் ஈவன் தோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ரொம்ப திக்காக இருந்தது. ஸோ அதனால் வந்து இன்ஜின் ஆயிலை வந்து சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜின் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் ஸ்ட்ரெயினர், அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ப்ரிங்கு, இது எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு ஆயிலை வந்து ட்ரைன் பண்ணுறோம். எப்போவுமே வந்து இன்ஜின் ஆயில் வந்து நம்ம ட்ரைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஜின் வந்து லைட்டாக அந்த வார்ம் கண்டிஷனில் இருந்தது அப்படின்னா நல்லா வந்து ஃப்ளோவில் வந்து எல்லா லிக்விடுமே வெளியில் வந்துடும். ஸோ எல்லா ஆயிலுமே வந்து வெளியில் வந்துடும். ஸோ அதனால் லைட்டாக வார்ம் அப் கண்டிஷனில் வச்சுட்டு இன்ஜின் ஆயில் ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பெட்டரான ரிசல்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஹோண்டா டியோவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 700 ml வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தது. ஸோ அதனால் வந்து நாங்கள் 700 ml கரெக்டாக மெஷரிங் ஜாரில் மெஷர் பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா இன்ஜின் ஆயிலை வந்து இப்போ நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக பஜாஜில் இருக்கக்கூடிய இந்த 20W40 ஆயில் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த பர்டிகுலர் ஆயிலை வந்து நம்ம 10,000 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் மாற்ற தேவையில்லை அப்படின்னு சொல்லி கடையில் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கஸ்டமர் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதனால் நாங்களும் சரின்னு சொல்லிட்டு அதே இன்ஜின் ஆயிலே வந்து மாற்றிட்டோம். பட் ஆப்வியஸ்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3500 3000 கிலோமீட்டர் அந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னாலே நம்ம இன்ஜின் ஆயில் வந்து செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஸோ செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம மறுபடியும் எல்லா ஒர்க்குமே வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏர் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணியாச்சு, ஸ்பார்க் ப்ளக் சேஞ்ச் பண்ணியாச்சு, அதே மாதிரி வந்து த்ராட்டில் கேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணியாச்சு, த்ராட்டில் கிரிப்ஸும் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா மாற்றிட்டோம், இன்ஜின் ஆயிலும் வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா இப்போ திரும்ப வந்து வண்டியை வந்து இப்போ மறுபடியும் ரீஃபிட் பண்ணுறோம் அவுட்ரு பாடி எல்லாத்தையுமே. ஸோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் இருந்த கலட்டின பீசஸ் எல்லாத்தையுமே வந்து திரும்ப ரீஃபிட் பண்ணுறாங்க, ட்ரைனிஸ் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்டில் கலட்டின ஸ்க்ரூஸ் எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பேரலாக வந்து மிரர் வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ பேரலாக 2-3 ட்ரைனிஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க ஒரே வெஹிக்கிளில். ஸோ மிரர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, மற்ற ஸ்க்ரூஸ் நட்ஸ் எல்லாத்தையுமே வந்து டைட் வச்சுட்ருக்காங்க. ஸோ இப்போ எல்லாமே ஃபுல்லாக ஃபிட் பண்ணதுக்கப்புறமா இந்த வண்டியை வந்து ஒரு சின்னதாக ஒரு ட்ரையல் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இப்போ நமக்கு த்ராட்டில் கேபிள் வந்து எங்கேயுமே சிக்கலை, அதே மாதிரி நமக்கு மிஸ்ஃபயர் ஆன மாதிரியான அந்த ஃபீலும் வந்து இல்லை.
ஸோ ஆல்மோஸ்ட் ப்ராப்ளம் எல்லாமே வந்து சால்வ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாத்துக்குமே நன்றி. வணக்கம்.